ஹாய் காய்ஸ், நான் உங்க செந்தில்வன். இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம்னா அலோக்கை வாங்க போகிறோம். நம்ம இப்போ அலோக் வாங்கலாமா? ஓகே, நான் கொஞ்சம் ஆஃப் பண்ணிக்கிறவா. ஸோ நம்ம 1060 இதை தான் நம்ம இது பண்ண போகிறோம், டாப் அப் பண்ண போகிறோம். பண்ணிடலாம். ஓகே காய்ஸ், நம்ம டாப் அப் பண்ணோன்னா நமக்கு என்னெல்லாம் கிடச்சிருக்குன்னா இந்த பெட்டு கிடச்சிருக்கு. கடை இது எல்லாத்தையுமே கொச கொசன்னு வச்சுருக்கானுங்க. ஓகே, இப்போ நம்ம 1000 ஃப்ரீயா? சரி, எந்த ஃப்ரீயாக வாங்கிக்கலாம் அப்படின்னு யோசிப்போ ஃப்ரீ பண்ணிக்கலாமா? கன்ஃபார்ம் ஃப்ரீ. கன்க்ராச்சுலேஷன், நமக்கு இத்தனை கொடுத்துருக்கானுங்க. ஓகே, இதை ஃப்ரீயாக எடுத்துக்கிட்டோம். ஓகே, இதை அப்புறம் பார்த்துக்கலாம். மற்றதெல்லாம் டாப்பாக தான் பண்ணோம். ஓகே, இப்போ நம்ம 1500 இருக்கு. ஃபஸ்ட்டு பெட்டுக்கு போட விடுவோம். பெட்டுக்குள்ளே போன இதை எடுத்துக்கலாம். நேம் என்ன பண்ணிக்கலாம் இதுக்கு? பேரை வைக்கலையானோ? சரி, இதுக்கு பேர் வீட்டில் கூட நினைக்கலாமா? வேணாம். இரு, செம்ம க்ளோ. ஐயோ, சரி, ஏதோ ஒன்று செம்ம க்ளோ. ஓகேவா? இவன் வேற ஒருத்தன். ஓகே, ஃப்ரீ. இதுக்கு நம்ம தீனி போடுவோமா? 10 போடுக்கலாம் ஃபஸ்ட்டே. சூப்பர் பா, லெவல் 4 வந்துச்சு. இன்னொன்னையும் 10 போட்டுருவோமா? டகுன்னு சாப்பிட்டியார். ஓ, கையெல்லாம் தட்டியார். சரி, இது ஒன்று கொடுப்போம். வேற எவ்வளவு? என்ன அவ்வளோதானா? 30 ரூபாய்க்கு வந்துச்சு. டான்ஸ்லாம் வர்றான்ப்பா. எனக்கே ஒரு மாதிரி தான் இருக்கு. ஓகே, பண்ணுறதான் அதுவும் இல்லையே. இது மட்டும் எப்படி? ஐயோ, என்ஷேர் பண்ணல பார்த்தீங்களா? இதை என்ஷேர் பண்ண யார்? இப்போ என்ஷேர் பண்ணியாச்சு. டிங்கிடுக்கு செம்மல. ஓகே, மாசம் இருக்கு பார்க்கும்போது. ஓகே, அப்புறம் வாலெட் போய்க்கலாம். பண்டில், இந்த பண்டில் கிடச்சிருக்கு. இதை ஓப்பன் பண்ணுவோம். ஓகே, ஓப்பன் பண்ணியாச்சு. மற்ற ஒன்றும் இல்லை. கலெக்ஷனில் போய் பார்ப்போம். வெஹிக்கிளுக்கு இப்போ புது இது கிடச்சிருக்கு. அதுக்கு இது கிடச்சிருக்கு. இதை ஷேர் பண்ணிப்போம். ஓகே, இப்போ நம்ம அலோக் வாங்க போகிறோம் காய்ஸ். அலோக் வாங்க போகிறோம். ஐயோ, இதுக்குள்ளே போகிறோம்னா சாப்டர்ஸ் போயிருப்போம். சேஞ்ச் டு அலோக் காய்ஸ். இப்போ நம்ம அலோக் வாங்க போகிறோம். வாங்கலாம். இருங்க. அலோக்கு எங்கே யார் போனேன்? இங்கே இருக்கான். ஓகே, அப்டேட் பண்ணிடலாம். பர்ச்சேஸ்ன்னு சொல்லி கூப்பன் 100 ரூபா குறைச்சிட்டு வாங்கிக்கலாம். எஸ், குயிக்லி என்ஷேர் பண்ணிக்கலாம். வேணா 4 நைட் இட்லி உண்ணா தானங்களா? எனக்கு வேணாம்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு நான் வேணான்ட்டேன். ஓகே, இப்போ அலோகை வாங்கிட்டோம். இப்போ என்னெல்லாம் வாங்கணும்? கார்ட், ராக்கரா? வேணாம். ஆர்மு, இந்த க்ளோவல் ஸ்கின் வாங்கலாமா வேணாமா? சரி, இப்போதைக்கு கொஞ்சம் டைமண்ட்ஸ்லாம் வச்சுருப்போம் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறேன். ஏன்டா அப்படின்னு கேட்டிங்கன்னா, அலோக்கு வரட்டா இது பண்ணணும். அடப்பாதையா. சரி, இது என்ன சீன் இருக்கு? சரி, ஹாய் சொல்லுவோம். ஓகே, வாலெட் போயிடலாம். இது அவனுக்கு என்ஷேர் பண்ணி விட்டுருவோம் ஃபுல்லத்தையும். நான் பார்வை நல்லா இல்லை, அதனால இந்த போட்டுக்கலாம். மேலே இருக்க குடுமி எடுத்து நெருப்பு வச்சுக்கலாம். இந்த ரசீது வைக்கலாம், நல்லா இருக்காது இவனுக்கு. இவனுக்கு இதே வச்சுப்போம். ஐயா கொடுக்குறானுங்க, பரவாயில்ல, நல்ல பசங்களாக இருக்கானுங்கன்னு சொல்ல மாட்டேன். அவனுக்கு ஓகே தான். இப்போ இந்த பண்டெலாம் வச்சிச்சு. ஓகே, பேண்ட் தான் எனக்கு பிடிக்கவே இல்லை. பரவாயில்ல, இந்த பேண்ட் வச்சுக்கலாமா? வேணாம். இந்த பேண்ட் வச்சுப்போம். ஓகே, இப்போ நம்மக்கிட்ட அலோக் மண்டே இருக்கா அப்படின்னு நினச்சி எனக்கு. ஓகே, அவதார் இது வேறு அலோக் மண்டே தான் ஷேர் பண்ணிக்கலாம். டைமண்ட் இவனை வேறு காசு கொடுக்குறானுங்க. ஐயா, சீனை போகணுமே, ஒன்றும் இல்லையா? சரி, நாளைக்கு சீனு போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லி யோசித்தேன். மாதம் இருக்குல்ல பார்க்க முடியாது. ஓகே, இதை 8th லெவல் மட்டும் வைக்கிறேன்டா அப்படின்னு இருந்துச்சு. ஓகே, வச்சுக்கலாம். நம்மகிட்ட 560 டைமண்ட்ஸ் இருக்குது. என்ன பண்ணுறதுன்னு எனக்கு ஒன்றும் தெரில. இந்த க்ளோவல் ஸ்கின் வாங்கிடலாமா அப்படின்லாம் தோணுது. சரி, வாங்கிடுவோமா? வேறு பிடிச்சவங்க வாங்கலாமா வேணாமா? க்ளோவல் ஸ்கின்னு பேக் வாங்கிடுவாங்க.
கன்ஃபார்ம். ஐயோ அணைஞ்சிச்சா? அடங்க இது குத்துருக்கானுங்களா? ஓகே எதுனா 1 2 அணைஞ்சிருச்சு. செம. ஓகே இன்னொன்று 1 தடவை சுற்றுவோம். எவ்வளோ டைமண்ட்ஸ் இருக்கு? ஓகே சேம் கன் தான் கொடுத்துருக்கானுங்க. ஓகே இன்னொரு தடவை சுற்றுவோம். கன்ஃபார்ம் சுற்றிட்டோம். இங்கடா அணைஞ்சிருச்சா? ஓகே இது கொடுத்துருக்கானுங்க. இன்னும் இது 10 வரலையா? இது கன்ஃபார்ம் கொடுப்பான். ஓகே ஸ்க்ராலுக்கு ஏதோ சீன் கொடுத்துருக்கானுங்க. என்னோட இது எடுக்க முடியாதா? 21 வந்துச்சுன்னா குழப்புறானுங்களே. சரி எல்லாத்தையும் கன்ஃபார்ம் கொடுப்போம். சரி என்னடா ஓகே இது கொடுத்துருக்கானுங்க. எஸ் பேக் கிடச்சிருச்சு காய்ஸ். இப்போ நெக்ஸ்ட் பண்ணுவோம். ஊதுவோம். அணைஞ்சிடு. அணைஞ்சிருச்சு. ஓகே ப்ளோ கன்ஃபார்ம் அணைஞ்சிடு. யார் அணைஞ்சிடு? அணைஞ்சிருச்சு. இன்னொன்று ஊற்றுவோம். ஃபார்ம் 17 தான் இருக்கு. ஓகே இப்போ நெக்ஸ்ட்டு சுற்றுவோம். அணைஞ்சிருச்சா? டைமண்ட் ராயல் கொடுத்துருக்கானுங்க. ஓகே கன்ஃபார்ம் அணைஞ்சிருச்சு. சூப்பர் அம்மா ஸ்கின்லாம் கொடுக்குறானுங்க. சரி வச்சுக்கலாம். அப்பாடி அணைஞ்சிருச்சு. சூப்பர் கன்ஃபார்ம் அணைஞ்சு போ. எல்லாமே அணைஞ்சு போ அப்படின்னு இருந்துச்சு எனக்கு. ஓகே இந்த பேங்க் இது கொடுத்துறானுங்க. லெவல் சீனை மட்டும் வாங்கிடலாம் தலைவா அப்படின்னு இருந்துச்சு. ஓகே வாங்கிடலாம். இது சவுண்டு வேறு. சரி இந்த சவுண்டை ஃபஸ்ட்டு மியூட் பண்ணிடுவோம். ஓய் காய்ஸ் இப்போ நம்ம எத்தனை இருக்குது? 9 தான் இருக்குது. சூப்பரு கன்ஃபார்ம். என்ன கேன்சல் கொடுத்துட்ருக்கேன். ஊதி அணைஞ்சிருச்சு. ஓகே இன்னும் எத்தனை இருக்குது பார்ப்போம். 8 இருக்கு. 1 தான் அணைஞ்சிச்சா? பாவிகளா இப்படி பண்ணுறீங்க. 1 அணைஞ்சி விட்டானுங்க. 1 அணையத்துக்கு 35. 56 டைமண்ட் தாண்டா இருக்கே. ஐயோ டைமண்டும் இல்லையே. தெரியாமல் சுற்றிட்டோமோ. இன்னும் 6 இருக்குது. என்ன செய்யலாம்? சரி அப்புறமா பார்த்துப்போம். இப்போதைக்கு நம்ம தேவையானதெல்லாம் வச்சிச்சுல. ஓகே பேக் பேக்கில் இது கிடச்சிருக்கு. இது இன்ஷேர் பண்ணிப்போம். 1 2 3. ஓகே இந்த கூறி 3 கிடச்சிருக்கான்ல. வேலை இவனை பண்ணணுமே. 8 வேறு நியூன்னு காட்டுறானுங்க. டீடா ஐயோ என்னடா இவன் என்னத்தை காட்டணும். என்ன கிளிக் பண்ண முடியல. சரி ஸ்விட்ச் இதை பண்ணி பார்ப்போம். ஐயோ சரி வாலெட் போய் பார்ப்போம். குறி கொடுத்துருப்பானுங்க. குறி கொடுத்துருக்கானுங்க. இப்போ நம்மகிட்ட 21 டைமண்ட் தான் இருக்குது. பரவாயில்ல பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். ஜெஷமும் இல்லை. சரி விடு எப்பயோ தேவையானது கிடச்சிச்சில்ல அப்படின்னு சொல்லி விட்டுட்டேன். ஓகே வாலெட் போய் பார்க்கலாம். இத்தனை காசு கிடச்சிருக்கா? ஒன்று ஓப்பன் பண்ணுவோம். ஓப்பன் 1 24 மணி நேரமா? சரி பொய் சொல்கிறதும் ஓரளவு பண்ணுறானுங்க. ஓப்பன் இதை பண்ணுவோம். ஒன்றே பர்மனெண்ட் கொடுங்கடா. பாவிகளா ஏன்டா இப்படி பத்திரிக்கை என்ன இருந்துச்சு. 1 ஓப்பன் பண்ணுவேன். இப்படி எத்தையுமே நான் ஃபுல்லு கொடுக்க மாட்டானுங்க. ஓகே இதையும் ஓப்பன் பண்ணுவோம். சரி இது கொடுத்துருவானுங்க. சரி இதை ஓப்பன் பண்ணுவோம். கடவுளே மாறியாத்தா. ஐயோ இதையும் கொடுக்கலையா? இதுக்கு ஒன்றும் கொடுக்கல. சரி இதை ஓப்பன் பண்ணுவோம். 3 days. ஓகே ஓப்பன். ஓகே ஓப்பன். சரி அப்புறமா ஓப்பன் பண்ணிக்கலாம் இதெல்லாம். ஏன்னா அப்புறமா தேவைப்படும் என்னைக்காது. அப்போ யூஸ் பண்ணிக்கலாம். இதுவும் எடுத்துக்கலாம். செக் பண்ணி பார்த்தீங்கன்னா டேமேஜ் இருக்குது. விஎஸ்எஸ்க்கு ஏதோ ஸ்கின்னு கொடுத்துருக்கானுங்க. சரி வச்சுக்கலாம் சொல்லி வச்சுக்கிட்டேன். ஸ்கின்னு கொடுத்து வச்சுருக்கானுங்க. இந்த ஸ்கின் நான் ஷேர் பண்ணிக்கலாம். பார்த்தீங்கன்னா ஒரு 2 ஸ்கின் இருக்கா? 3 ஸ்கின் இருக்குது. எல்லாமே டைமில் இருக்குது. மொத்தம் 1 பார்த்தீங்கன்னா வச்சுருக்கேன். சரி மற்றது அப்புறமா ஓப்பன் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி விட்டுட்டேன். பார்த்தீங்கன்னா அவனுக்கிட்டே சீனியும் போடவும் இல்லை. சரி இவ்வளோ பார்த்துக்கலாம். 29 டைமண்ட் தான் இருக்குது. யூனிவர்சல் ஓகே மாற்றி விட்டேன். ஓகேவா 500 ரூபாய்க்கு நான் எங்கே போக? 20 டைமண்ட் வச்சுருக்கேன். அதையும் தீக்கணும்னு பார்க்குறானுங்க. மாட்டா பாவிகளா நான் எவ்வளோ கஷ்டப்பட்டு பண்ணா இவனுங்க பண்ணுறானுங்களே. ஆட்டம் இவனு பார்த்தீங்களா அமௌண்ட்டு. யூனிக் அமௌண்ட்டு பார்த்தீங்களா? ஓகே காய்ஸ் இதோட முடிச்சு லைக் பண்ணுங்க, கமெண்ட் ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க காய்ஸ். பாய்.